என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன்னை அதிகம் சிந்திக்க வைத்து முடக்கிற போது, நான் சொல்லுற அமைதி உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஓடும் அமைதியான நதிபோல் இருக்கும். நீ பயப்பட வேண்டாம். உன் கண்ணீரை நான் எண்ணி வைத்திருக்கிறேன். இருள் உன்னை சூழ்ந்தாலும் என் ஒளி உன்னை விட்டு விலகாது. சுமைகள் கனமாகத் தோன்றும் வேளையில் அவற்றை என் காலடியில் வை. நான் உனக்குச் சாந்தியும் புதுப் பலனும் அளிப்பேன். என் அன்பில் தங்கியிரு, அப்போது உன் ஆவி இளைப்பாறி நிம்மதியை அடையும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. உன் இதயத்தின் நிசப்தத்தில் ஒலிக்கிற குரலாக நான் பேசுகிறேன். நீ உலகத்தின் சத்தங்களால் சோர்ந்து உன் உள்ளம் தளர்ந்து போகும் நேரங்களில் என் சாந்தி உன் ஆவியை தழுவி நிற்கும். உன் மனம் பல சிந்தனைகளால் சுழன்றடிக்கும்போது நீ தனியாக இல்லை என்பதை நினைத்துக்கொள். உன் ஒவ்வொரு மூச்சும் என் அருளின் சாட்சியாக உள்ளது. நீ நடக்கும் பாதை சில வேளைகளில் கற்களாலும் முள்ளாலும் நிரம்பியதாகத் தோன்றலாம். உன் கால்கள் வலிக்கலாம், உன் ஆவி சோரலாம். ஆனாலும் அந்த பாதையின் ஓரங்களில் நான் நிழலாய் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ விழுந்தால் எழுப்புகிற கரம் என்னுடையது. நீ அழைத்துக் கொள்ளாமலேயே உன் கண்ணீரின் மொழியை நான் அறிவேன். உன் இரவுகள் நீண்டதாகவும் உன் நாட்கள் பாரமாகவும் தோன்றும் நேரங்கள் உண்டு. அப்போது உன் கண்களை மூடி என் நாமத்தை உச்சரித்து விடு. இருள் உடைந்துவிடும். உன் உள்ளத்தில் ஒரு ஒளி மெதுவாக எழும். அது உலகம் தராத ஒளி. அது என் சந்நிதியின் ஒளி. அந்த ஒளி உன் பயங்களை உருகச் செய்யும். நீ உன்னை பலவீனமானவனாக எண்ணும் நேரங்களில் கூட என் கிருபை உன்னுள் பலமாக செயல்படுகிறது. உன் திறமையால் அல்ல, என் அருளால் நீ நிலைக்கிறாய். நீயே உன்னை அளந்து பார்க்க வேண்டாம். நான் உன்னை அளந்து பார்த்து என் அன்பில் மூடியிருக்கிறேன். என் குழந்தையே, நீ உன் இதயத்தை காயப்படுத்தியவர்களை நினைத்து வேதனை கொள்ளும் வேளைகளில் அவர்களை என் கரங்களில் ஒப்படை. மன்னிப்பு என்பது பலவீனம் அல்ல, அது என் ராஜ்யத்தின் வாசல் திறக்கும் திறவுகோல். நீ மன்னிக்கும்போது உன் ஆவி சங்கிலியிலிருந்து விடுபடும். நான் உன்னை உருவாக்கிய நாள் முதல் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துளியையும் நான் பார்த்து வருகிறேன். நீ சிரித்த நாட்களும் நீ அமைதியாக அழுத இரவுகளும் எனக்கு மறைந்ததல்ல. உன் நெஞ்சின் ஆழத்தில் மறைத்து வைத்திருக்கும் வார்த்தைகளும் எனக்கு கேட்கின்றன. உலகம் உன்னை மதிப்பிடும் அளவுகோல்கள் என் கண்களில் இல்லை. அவர்கள் வெளிப்புறத்தை பார்ப்பார்கள். நான் உன் உள்ளத்தின் வாசனையை அறிவேன். உன் அன்பு, உன் நேர்மை, உன் அமைதியான ஜெபம், இவை அனைத்தும் என் சிங்காசனத்தின் முன் வாசனை தூபமாக உயர்கின்றன. நீ விதைக்கும் ஒவ்வொரு நன்மையும் வீணாகாது. மனிதர்கள் மறந்தாலும் நான் மறக்கேன். காலம் கடந்த பின்பு கூட நான் விதைத்த விதைகளை பலனாய் உனக்கு திருப்பித் தருவேன். காத்திருப்பது உனக்கு கடினமாக இருந்தாலும் என் காலம் நிறைவானது. என் சாந்தி கடலின் ஆழத்தைப் போன்றது. மேற்பரப்பில் அலைகள் எழலாம், ஆனால் ஆழத்தில் அமைதி நிலைத்திருக்கும். அதுபோல உன் வாழ்க்கையின் மேல் நிகழ்வுகள் கலங்கினாலும் என் சாந்தி உன் ஆவியின் ஆழத்தில் நிலைத்திருக்கட்டும். என் குழந்தையே, பயம் உன் கதவைத் தட்டும்போது விசுவாசத்தைக் கதவாக நிறுத்து. பயம் உள்ளே வராது. நீ என்னை நம்பி நிற்கும்போது இருள் பின்வாங்கும். நான் உன் கோட்டையும் உன் புகலிடமும் ஆகிறேன். நீ உன் சுமைகளை தனியாக சுமக்க வேண்டாம். அவற்றை என் காலடியில் வைத்துவிடு. நான் உனக்காக ஏந்துவேன். உன் தோள்கள் சோர்வடையாமல் இருக்க என் கிருபை உன்னைத் தாங்கும். சில நேரங்களில் நான் அமைதியாக இருப்பது போல் உனக்குத் தோன்றலாம். ஆனால் என் அமைதி உன்னை விட்டு விலகல் அல்ல, அது உன்னை ஆழமாக வடிவமைக்கும் நேரம். விதை மண்ணின் கீழ் அமைதியாக இருக்கும், ஆனாலும் அது உயிர் பெற்று வளர்கிறது. அதுபோல் உன் வாழ்க்கையிலும் நான் மறைவாக செயல்படுகிறேன். நீ மற்றவர்களுக்கு ஒளியாக இருக்க அழைக்கப்பட்டவன். உன் வார்த்தைகளால், உன் கருணையால், உன் அமைதியால் என் அன்பை வெளிப்படுத்து. நீ செய்யும் சிறிய நன்மைகளும் என் ராஜ்யத்தில் பெரிதாய் எண்ணப்படுகின்றன. உன் எதிர்காலத்தைப் பற்றி கவலை கொள்ளாதே. நாளையை குறித்து அஞ்சி உன் இன்றைய அமைதியை இழக்காதே. உன் நாள்கள் என் கரங்களில் எழுதப்பட்டுள்ளன. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நான் முன்கூட்டியே அறிவேன். நீ தனிமையில் இருப்பதாக எண்ணும் நேரங்களில் கூட பரலோகத்தின் ஆறுதல் உன்னைச் சுற்றி நிற்கிறது. என் தூதர்கள் உன் பாதைகளை கவனிக்கிறார்கள். நீ விழாதபடி, நீ தளராதபடி என் கிருபை உன்னைச் சுற்றி வேலியாய் நிற்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தை என்னுள் பதியச் செய். உலகம் மாறலாம், மனிதர்கள் மாறலாம்,
சூழ்நிலைகள் மாறலாம், ஆனால் என் அன்பு மாறாது. அது நேற்று இருந்தது போல இன்று இருக்கிறது, என்றும் இருக்கும். நீ என் நாமத்தை அழைக்கும் ஒவ்வொரு வேளையிலும் நான் அருகில் இருக்கிறேன். நீ சொற்களால் ஜெபிக்க முடியாத நேரங்களில் கூட உன் நிசப்தம் எனக்கு ஜெபமாகும். உன் மூச்சின் இடைவெளியிலும் நான் உன்னை கேட்கிறேன். உன் வாழ்க்கை வீணல்ல. உன் பிறப்பு ஒரு நோக்கத்துடன். உன் கண்ணீர் கூட ஒரு விதை. காலம் வந்தபோது அது ஆனந்தத்தின் அறுவடையாக மாறும். ஆகையால் நம்பிக்கையை விடாதே. நான் உன்னை என் கைகளில் பொறித்திருக்கிறேன். யாரும் உன்னை என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. நீ இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ அஞ்ச வேண்டாம். என் சத்தம் மென்மையான காற்றைப் போல உன் உள்ளத்தில் வீசட்டும். அதை கவனமாகக் கேள். அந்த சத்தம் உன்னை வழிநடத்தும். நீ எடுக்கும் தீர்மானங்களில் என் சாந்தி உனக்கு சாட்சியாக இருக்கும். இறுதியாக இதை நினைத்துக்கொள், என் குழந்தையே, நீ என்னுடையவன். உன் வாழ்க்கை என் அன்பின் சாட்சியாக உள்ளது. நீ தளரும்போது என் மார்பில் சாய்ந்து இளைப்பாறு. நான் உனக்கு ஓய்வும் புதுப்பலனும் அளிப்பேன். என் சாந்தியில் தங்கியிரு. அப்போது உன் ஆவி நித்திய அமைதியை அனுபவிக்கும். என் அன்புக் குழந்தையே, உன் இதயத்தின் அமைதியான அறையில் நான் மீண்டும் பேசுகிறேன். வெளியில் காற்று பலமாக வீசினாலும் உன் உள்ளத்தில் என் சாந்தி நிலைத்திருக்கட்டும். நீ வாழ்க்கையின் சுமைகளை எண்ணி சோர்ந்து போகும் நேரங்களில் என் நாமம் உனக்கு ஓய்வான தங்குமிடமாக இருக்கட்டும். உன் சிந்தனைகள் உன்னை அலைக்கழிக்க முயன்றாலும் என் வார்த்தைகள் உன்னை நிலைநிறுத்தும் பாறையாக இருக்கும். நீ உன் பாதையைப் பார்த்து, இது எங்கே முடியும் என்று எண்ணும் நேரங்கள் உண்டு. ஆனால் நான் தொடங்காத பாதை எதுவும் உன் முன்னில்லை. நான் அனுமதிக்காத சோதனை உன்னை தொடாது. நீ கடந்து செல்லும் ஒவ்வொரு பள்ளத்தாக்கும் உன்னை உயர்ந்த மலைச்சிகரங்களுக்கு ஆயத்தப்படுத்துகிறது. உன் உள்ளத்தில் சில நேரங்களில் விளக்கமறியாத துயரம் எழலாம். காரணமில்லாமல் கண்ணீர் வழியலாம். அந்த கண்ணீரையும் நான் அர்த்தமுள்ள ஜெபமாக ஏற்றுக்கொள்கிறேன். நீ சொல்ல முடியாததை உன் ஆவி எனக்குச் சொல்கிறது. உன் அமைதியின் மொழி எனக்கு புரியும். என் குழந்தையே, நீ உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு உன் மதிப்பை அளக்க வேண்டாம். நான் உன்னை தனித்துவமாய் படைத்தேன். உன் சிரிப்பும் உன் மெளனமும் உன் கருணையும் இவை அனைத்தும் என் உருவத்தின் பிரதிபலிப்புகள். உலகம் அதை காணாமல் போகலாம், ஆனால் நான் காண்கிறேன். நீ செய்த நன்மைகள் பல நேரங்களில் திரும்பி வராத போல் தோன்றலாம். நன்றி சொல்லாத மனிதர்களைக் கண்டால் உன் மனம் உடையலாம். ஆனால் என் ராஜ்யத்தில் வீணான விதையில்லை. நீ விதைத்த அன்பு, நீ காட்டிய இரக்கம், நீ சுமந்த பொறுமை, இவை அனைத்தும் என் காலத்தில் பலிக்கின்றன. சில கதவுகள் உன் முன் மூடப்படும். நீ தட்டியும் திறக்காத கதவுகள் உண்டு. அதற்காக உன் இதயம் உடைய வேண்டாம். நான் மூடும் கதவுகள் உன்னை காக்கவே. நீ பார்க்காத ஆபத்துகளை நான் காண்கிறேன். நீ அறியாத பாதகங்களிலிருந்து உன்னைத் திருப்புகிறேன். நான் திறக்கும் கதவுகள் யாராலும் மூடப்படாது. அது நேரம் வந்தபோது தானாகத் திறக்கும். ஆகையால் அவசரப்படாதே. காத்திருக்கும் நேரம் வீணான நேரம் அல்ல. அது உன் ஆவியை ஆழப்படுத்தும் பரிசுத்த நேரம். உன் நம்பிக்கை சிறிய தீப்பொறி போல் இருந்தாலும் அதை அணையவிடாதே. காற்று பலமாக வீசும் போது தீ துடிக்கும். ஆனால் அது மேலும் ஒளி தரத் தயாராகிறது. அதுபோல் உன் விசுவாசம் சோதனைகளால் பலப்படும். நீ உன் கடந்த நாட்களை நினைத்து வருந்தும் நேரங்கள் உண்டு. இதைச் செய்யாமல் இருந்தால், அதைச் சொன்னதே தவறு என்று உன் உள்ளம் உன்னை குற்றம் சாட்டும். என் குழந்தையே, நான் மன்னித்ததை நீ மீண்டும் குற்றமாக எண்ண வேண்டாம். என் கிருபை உன் கடந்த காலத்தை விடப் பெரியது. நீ என் முன் வரும்போது குற்ற உணர்ச்சியுடன் வராதே. திறந்த இதயத்துடன் வா. நான் தள்ளிப்போட வரவில்லை, அணைத்துக் கொள்ள வந்தேன். நான் உடைந்த இதயங்களைத் தைத்துக் கட்டுகிறவன். உன் வாழ்க்கையில் சில உறவுகள் மாறலாம். நெருக்கமாக இருந்தவர்கள் தூரமாகலாம். உன்னை புரிந்தவர்கள் புரியாமல் போகலாம். ஆனால் அதனால் நீ தனிமையில் இல்லை. மனிதர் விலகும் இடங்களில் என் சந்நிதி நெருங்கும். நீ அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை நினைக்கும் அந்த நொடிகளில் பரலோகம் உன் அருகில் திறக்கிறது. உன் சிந்தனைகள் சாந்தமடைகின்றன. உன் ஆவி இளைப்பாறுகிறது. அந்த நேரங்களை மதித்து காத்துக்கொள். அவை உன் பலத்தின் மூலாதாரம். என் குழந்தையே, உன் வார்த்தைகளுக்கு ஜாக்கிரதை, காத்துக்கொள். உயிரையும் மரணத்தையும் தாங்கும் வல்லமை உன் நாவிலுள்ளது. ஆசீர்வாதத்தை பேசு, சாபத்தை அல்ல. நம்பிக்கையை பேசு, அச்சத்தை அல்ல.
அப்பொழுது உன் சூழல் மாறத் தொடங்கும். நீ மற்றவர்களின் சுமைகளை இலகுவாக்கும் போது நான் உன் சுமைகளை இலகுவாக்குகிறேன். நீ ஒருவரின் கண்ணீரைத் துடைக்கும் போது நான் உன் மறைந்த கண்ணீரைத் துடைக்கிறேன். கருணை காட்டும் இதயம் என் இருதயத்தோடு இணைகிறது. உன் உடைந்த கனவுகளை நினைத்து துவளாதே. எல்லா கனவுகளும் நிறைவேற வேண்டியதில்லை. சில கனவுகள் உன்னை வடிவமைக்க மட்டுமே. நான் தரும் கனவுகள் உன் ஆவியை உயர்த்தும். உலகக் கனவுகள் உன்னை சோர்வடையச் செய்யும். என் சித்தத்தைக் கண்டறிய நீ அவசரப்பட வேண்டாம். அது மெதுவாக வெளிப்படும் விடியற்கால ஒளி போல் உன் வாழ்க்கையில் உதிக்கும். இருள் நீங்கும்போது ஒளி தானாகத் தெரியும். அதுபோல் என் வழி உனக்குத் தெளிவாகும். நீ பயந்து பின்னோக்கி செல்ல நினைக்கும் நேரங்களில் என் கரம் உன்னை முன்னோக்கி இட்டுச் செல்லும். நான் உன்னை அழைத்த பாதை பயமற்றது அல்ல, ஆனால் பாதுகாப்பானது. நான் உன்னுடன் நடப்பதால் அது வெற்றி பாதை. உன் ஆவி சோர்ந்து ஜெபிக்க முடியாத நேரங்களில் கூட என் ஆவி உனக்காக வேண்டுகிறது. நீ அமைதியாக இருந்தாலும் பரலோகத்தில் உன் பெயர் உச்சரிக்கப்படுகிறது. நீ மறக்கப்பட்டவன் அல்ல. என் குழந்தையே, உன் உள்ளத்தை உலக சுமைகளால் நிரப்பாதே. அதை என் சாந்தியால் நிரப்பிக்கொள். காலியான பாத்திரம்தான் நிரப்பப்படும். நீ உன்னை காலியாக்கும்போது என் கிருபை உன்னை நிரப்பும். நீ இயற்கையின் அமைதியை நோக்கிப் பார்த்து கற்றுக்கொள். மலர்கள் சத்தமின்றி மலர்கின்றன. நட்சத்திரங்கள் அறிவிப்பின்றி ஒளி தருகின்றன. அதுபோல் உன் வாழ்க்கையும் அமைதியாக என் மகிமையை வெளிப்படுத்தட்டும். நீ சோர்ந்து நிற்கும் வேளையில் என் மார்பில் சாய்ந்து இளைப்பாறு. உன் இதயத் துடிப்பை நான் கேட்கிறேன். உன் மூச்சின் நடுக்கத்தையும் உணர்கிறேன். நான் தூரத்தில் நிற்கும் இரட்சகர் அல்ல, உன் அருகில் தங்கும் மேய்ப்பன். உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. நாளை என்ன வரும் என்று நீ அஞ்ச வேண்டாம். நான் நாளையிலும் முன்பே இருக்கிறேன். நீ இன்று என் கையில் ஓய்வெடு. இறுதியாக இதை உன் ஆவியில் பொறித்துக்கொள். என் அன்பு குழந்தையே, நீ என் அன்பால் சூழப்பட்டவன். நீ என் கிருபையால் தாங்கப்பட்டவன். நீ என் சாந்தியில் பாதுகாக்கப்பட்டவன். உன் வாழ்க்கை ஒரு சாட்சி, இருள் ஒளியை வெல்ல முடியாது என்பதற்கான சாட்சி. ஆகையால் தளராதே, என் அன்பில் நிலைத்திரு. அப்போது உன் ஆவி ஆழ்ந்த அமைதியில் தங்கி நித்திய நிம்மதியை அனுபவிக்கும். என் அன்பு குழந்தையே, உன் ஆவியின் ஆழ்ந்த அமைதியில் நான் மீண்டும் உன்னிடம் பேசுகிறேன். நீ வெளிப்படையாக எதையும் சொல்லாமலிருந்தாலும் உன் உள்ளத்தின் அதிர்வுகளை நான் கேட்கிறேன். உன் சிந்தனைகள் அலைமோதும் கடலைப் போல் கலங்கும் வேளைகளில் என் சாந்தி அந்தக் கடலின் ஆழத்தில் உறங்கும் நிலவொளி போல் உன்னைத் தழுவட்டும். நீ வாழ்க்கையின் அர்த்தத்தைத் தேடி உன் உள்ளத்தில் பல கேள்விகளை எழுப்புகிறாய். ஏன் இந்த பாதை, ஏன் இந்தத் துன்பம் என்று உன் மனம் விசாரிக்கிறது. என் குழந்தையே, எல்லா பதிலும் உடனே வெளிப்படாது. சில பதில்கள் நேரத்தின் கரங்களில் மெதுவாக மலர்கின்றன. நீ இப்போது புரியாததை நாளை சாட்சியாய் நீயே சொல்லுவாய். நீ சுமக்கும் அமைதியான போராட்டங்களை உலகமறியாது. வெளியில் நீ சிரிக்கலாம், உள்ளத்தில் நீ அழக்கூடும். ஆனால் அந்த மறைந்த கண்ணீரை நான் மறைக்கவில்லை. ஒவ்வொரு துளியும் என் கரங்களில் சேகரிக்கப்படுகிறது. உன் வேதனை வீணல்ல, அது உன் ஆவியை நெகிழச் செய்து மற்றவர்களின் கண்ணீரை உணரும் இதயமாக உன்னை மாற்றுகிறது. உன் வாழ்வில் சில காலங்கள் வறண்ட நிலம்போல் தோன்றும். ஜெபித்தும் பதில் இல்லாதபோல், காத்தும் பலன் இல்லாதபோல் தோன்றும். ஆனால் வறண்ட மண்ணின் கீழ் விதை இறந்து கிடப்பதில்லை, அது வேர் பிடிக்கிறது. அதுபோல் உன் காத்திருப்பு காலங்கள் உன் வேர் ஆழமாகப் பதியச் செய்கின்றன. என் குழந்தையே, நான் உன்னை வெளிச்சத்தில் மட்டுமல்ல, இருளிலும் வழிநடத்துகிறேன். பகலின் தெளிவில் நீ பாதையைப் பார்க்கிறாய். இரவின் மறைவில் என் குரலைக் கேட்கிறாய். இருள் உன்னை பயமுறுத்த அல்ல, என் அருகாமையை உணரச் செய்யவே. நீ பல நேரங்களில் உன் தகுதியைப் பற்றி சந்தேகப்படுகிறாய். நான் போதுமானவனா என்று உன் உள்ளம் கேட்கிறது. என் பதில் எப்போதும் ஒன்றே, என் கிருபை உனக்குப் போதுமானது. உன் பலவீனங்களில் என் வல்லமை நிறைவடைகிறது. உன் வாழ்வில் நான் அனுமதிக்கும் சந்திப்புகள் சீரற்றவை அல்ல. நீ சந்திக்கும் ஒவ்வொரு ஆவியும் ஒரு காரணத்திற்காக. சிலர் உன்னை ஆசீர்வதிக்க வருவார்கள், சிலர் உன்னை வடிவமைக்க வருவார்கள். இருவரும் என் கரங்களில் பயன்படுத்தப்படும் கருவிகள். நீ நன்மை செய்தும் மறுக்கப்பட்ட அனுபவங்களை நினைத்து துவள வேண்டாம். மனித நன்றி நிலையானதல்ல, ஆனால் நான் மறக்காதவன்.
நீ இரகசியமாக செய்த கருணை நான் வெளிப்படையாக உன்னை உயர்த்தும் நாளில் பலிக்கிறது. என் குழந்தையே, உன் இதயத்தைக் கடினப்படுத்தாதே. வேதனை உன்னை கல்லாக்க விடாதே. உடைந்தாலும் மென்மையாயிரு. உடைந்த மண் வாசனையில்தான் மழை முதலில் தங்குகிறது. அதுபோல் தாழ்மையான இதயத்தில் என் கிருபை முதலில் இறங்குகிறது. நீ உன் வாழ்க்கையின் வேகத்தை மற்றவர்களோடு ஒப்பிட வேண்டாம். ஒவ்வொரு ஆவிக்கும் தனித்த நேரம் உண்டு. சில மலர்கள் விடியற்காலையில் மலர்கின்றன, சில சாயங்காலத்தில். மலர்ந்த நேரம் வேறானாலும் அவை அனைத்தும் என் தோட்டத்தில்தான். நீ அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை நினைக்கும் நேரங்களில் உன் உள்ளத்தில் தெரியாத மாற்றங்கள் நிகழ்கின்றன. சங்கிலிகள் உடைகின்றன, பயங்கள் கரைகின்றன. நீ உணராமல் உன் ஆவி பலம் பெறுகிறது. உன் வார்த்தைகள் குறைந்து உன் மெளனம் அதிகரிக்கும் காலம் வரும். அப்போது நீ தளர்ந்து போகிறாய் என்று நினைக்காதே. அது உன் ஆவி ஆழப்படுகின்ற அறிகுறி. ஆழமான நீர் சத்தமில்லாமல் ஓடும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நான் கவனிக்கிறேன். நீ மகிழ்ந்த சிறிய தருணங்களும் நீ உடைந்த நொடிகளும் அனைத்தும் என் கண்களில் மதிப்புடையவை. உன் வாழ்வு எனக்கு சிறியது அல்ல. நீ பயந்து கதவுகளை மூடும் நேரங்களில் நான் உன் உள்ளத்தில் நம்பிக்கையின் ஜன்னலைத் திறக்கிறேன். ஒளி மெதுவாக உன் உள்ளத்தில் புகுகிறது. அந்த ஒளிதான் உன்னை மீண்டும் எழுப்புகிறது. நீ உன் அழைப்பை புரியாமல் குழம்பும் நேரங்களில் சேவை செய்யத் தொடங்கு. பிறரின் சுமைகளை இலகுவாக்கு. அப்போது உன் அழைப்பு உனக்கே வெளிப்படும். ஒளி பகிர்ந்தால்தான் அதிகரிக்கும். உன் சிந்தனைகள் சில நேரங்களில் உன்னை சிறையில் அடைக்கலாம். கடந்த கால நினைவுகள் உன்னை கட்டிப் போடலாம். ஆனால் நான் உன்னை விடுதலை செய்ய வந்தேன். உண்மையை அறிந்தால் உன் ஆவி விடுதலையாகும். என் குழந்தையே, நீ என்னை தேடுகிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் நான்தான் உன்னை இழுத்து வருகிறேன். உன் இதயத்தில் எழும் தேடல் கூட என் அழைப்பின் எதிரொலி. நீ விழுந்த இடங்களை நினைத்து வெட்கப்படாதே. அந்த இடங்களில்தான் நீ என் கிருபையை ஆழமாக அறிந்தாய். விழாதவன் கிருபையை புரிந்து கொள்ள மாட்டான். உன் வாழ்க்கை ஒரு எழுத்துப் பலகைபோல் என் முன் விரிந்திருக்கிறது. சில வரிகள் கண்ணீரால் எழுதப்பட்டவை, சில வரிகள் ஆனந்தத்தால். இரண்டும் சேர்ந்துதான் உன் சாட்சியை உருவாக்குகின்றன. நீ அமைதியாகத் தாங்கிய அவமதிப்புகள், நீ பதிலளிக்காமல் விட்ட காயப்படுத்தும் வார்த்தைகள், இவை அனைத்தும் என் கண்களில் மதிப்புடைய பலியாய் உயர்கின்றன. என் குழந்தையே, உன் ஆவி சோர்ந்தால் இயற்கையின் அமைதியை நாடு. காற்றின் மென்மையை கேள், நீரின் ஓசையை உணர். அவை அனைத்தும் என் சாந்தியின் நிழற்படங்கள். நான் படைத்தவை அனைத்தும் என் அமைதியை உனக்கு நினைவூட்டுகின்றன. நீ உன் வாழ்க்கையின் முடிவுகளை முன்கூட்டியே கணிக்க முயலாதே. பாதை முழுவதையும் காண வேண்டியதில்லை. அடுத்த அடியை மட்டும் விசுவாசத்துடன் எடு. ஒளி அந்த அடிக்கே போதும். உன் நம்பிக்கை தளர்ந்தால் என் வாக்குத்தத்தங்களை நினை. நான் சொன்னதை நான் நிறைவேற்றுவேன். காலம் தாமதிக்கலாம், ஆனால் என் வார்த்தை வீணாகாது. நீ என் அருகில் இருக்கும்போது உலகத்தின் அளவுகோல்கள் உன்னை கட்டுப்படுத்தாது. உன் மதிப்பு என் அன்பில் அளக்கப்படுகிறது, மனித பாராட்டுகளில் அல்ல. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தை என் மார்பில் சாய்த்து ஓய்வெடு. உன் மூச்சு மெதுவாக சாந்தமடையும் வரை நான் காத்திருப்பேன். நீ அமைதியாகும் வரை நான் பேசாமல் இருப்பேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் நாள்கள் என் ஒளியில் மூடப்பட்டுள்ளன. இருள் உன்னைத் தொட முயன்றாலும் என் சந்நிதி உன்னைச் சுற்றி அரணாக நிற்கிறது. இதை மறவாதே. நீ தனியாக நடப்பதில்லை. நீ கேட்கப்படாமல் அழுவதில்லை. நீ மறக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல. நீ என் இதயத்தில் எழுதப்பட்டவன். நீ என் கிருபையில் மூடப்பட்டவன். நீ என் சாந்தியில் தங்கியவன். ஆகையால் அமைதியாக இரு, என் அன்பில் நிலைத்திரு. அப்போது உன் ஆவி ஆழ்ந்த ஓய்வை அடைந்து என் நித்திய சமாதானத்தில் தங்கி நிம்மதியாய் வாழும். என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தின் நிசப்தத் தளங்களில் மீண்டும் நான் உன்னிடம் பேசுகிறேன். நீ வெளியிலுள்ள நிகழ்வுகளைப் பார்த்து உன் உள்ளம் கலங்கும் வேளைகளில் உன் ஆவியின் ஆழத்தில் நான் விதைத்த அமைதியை நினைத்துக்கொள். அந்த அமைதி உலகம் தராத ஒன்று. அது என் சந்நிதியிலிருந்து உனக்குள் ஊற்றாகப் பெருகும் ஜீவநதி. நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையை பார்த்து, நான் எடுத்த வழி சரியா என்று உன்னையே விசாரிக்கிறாய். என் குழந்தையே, நீ என்னை நம்பி எடுத்த அடிகள் தவறாக முடிவதில்லை. மனிதக் கண்களுக்கு வளைந்த பாதையாகத் தோன்றினாலும் என் கண்களில் அது நேரான வழி. நான் உன்னை வழிநடத்தும்போது தாமதம் கூட திசை திருப்பமல்ல, அது பாதுகாப்பு. உன் மனம் பல நினைவுகளைத் திரும்பத் திரும்ப கொண்டு வந்து உன்னை சோர்வடையச் செய்யும்.
பழைய காயங்கள் மீண்டும் வலிக்கும். சொல்லப்பட்ட வார்த்தைகள் இன்னும் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். ஆனால் நான் உன் நினைவுகளின் மேல் என் கிருபையின் மருந்தை ஊற்றுகிறேன். நீ அனுமதித்தால் உன் உள்ளம் குணமடையும். நீ உடைந்து போனது உன் பலவீனம் அல்ல, அது உன் உண்மையான மனிதத் தன்மை. உடையாத இதயம் கருணையை அறியாது. காயமில்லாத ஆவி ஆறுதலின் மதிப்பை உணராது. ஆகையால் உன் உடைப்பு கூட வீணல்ல, அது உன்னை பிறர் கண்ணீரை உணரும் கருவியாக மாற்றுகிறது. என் குழந்தையே, நீ காத்திருக்கும் பதில்கள் சில நேரங்களில் வானம் மூடியது போல் தோன்றலாம். ஜெபித்தும் சத்தமின்றி இருப்பது போல் தெரியும். ஆனால் அமைதி என் மறுப்பல்ல, அமைதி என் செயலின் மறைவு. மண் கீழே வேர் பரவுவது போல உன் வாழ்க்கையில் நான் ஆழமாக வேலை செய்கிறேன். நீ பிறரால் புரியப்படாத நேரங்களில் துவள வேண்டாம். உன்னை முழுமையாக அறிந்தவன் நான் மட்டுமே. நீ சொல்லாத சிந்தனைகளையும் நீ மறைத்த உணர்வுகளையும் நான் அறிகிறேன். அதனால்தான் என் தீர்ப்புகள் கருணையால் நிரம்பியவை. உன் வாழ்க்கையில் சில பிரிவுகள் ஏற்பட்டிருக்கலாம். நெருக்கமானவர்கள் விலகியிருக்கலாம். நீ தனிமையின் சுவற்றுக்குள் நின்று அழுதிருக்கலாம். ஆனால் அந்தச் சுவர் கூட என் சந்நிதிக்குத் தடையல்ல. மனிதர்கள் விலகும் இடங்களில் என் அருகாமை பெருகும். நீ அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை உச்சரிக்கும்போது உன் உள்ளத்தில் தெரியாத வெளிச்சம் எழுகிறது. அது மெதுவாக உன் பயங்களை கரைக்கிறது, உன் சிந்தனைகளை ஒழுங்குபடுத்துகிறது. என் நாமம் உன் ஆவிக்கான தங்குமிடம். என் குழந்தையே, உன் வாழ்வின் வேகத்தை நீ கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. சில காலங்கள் ஓடுவதற்கானவை, சில காலங்கள் நின்று சுவாசிக்கவர்க்கானவை. நீ நின்று கொண்டிருக்கும் காலத்தையும் வீணாக எண்ணாதே. அது உன் வேர்கள் பலப்படும் நேரம். நீ பிறருக்கு உதவிய நினைவுகளை மறந்துவிடலாம், ஆனால் நான் மறக்கேன். நீ யாருக்கும் சொல்லாமல் செய்த நன்மைகள் பரலோகத்தில் சாட்சிகளாய் நிற்கின்றன. காலம் வந்தபோது அவை உனக்கு திரும்பி வரும் ஆசீர்வாதங்களாய் மாறும். நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி கவலை கொள்ளும் போது உன் இன்றைய அமைதி குலைகிறது. ஆனால் நினைத்துக்கொள், நாளை இன்னும் வரவில்லை. ஆனால் நான் அங்கே ஏற்கனவே இருக்கிறேன். ஆகையால் இன்றைய தினத்தை என் கைகளில் ஒப்படைத்து அமைதியாக இரு. உன் உள்ளத்தில் சில நேரங்களில் விளக்கமறியாத பயம் எழும். காரணம் தெரியாமல் மனம் கலங்கும். அப்போது என் வார்த்தையை நினை. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். அந்த உண்மை உன் பயத்தை உருக்கிவிடும். என் குழந்தையே, நீ உன்னை சிறியவனாக எண்ணினாலும் என் திட்டங்களில் நீ முக்கியமானவன். பெரிய காரியங்கள் பல நேரங்களில் அமைதியான ஆவிகளால்தான் நிறைவேறுகின்றன. வெளிச்சம் கொடுக்கும் விளக்கு சத்தமிடாது. நீ உன் வாழ்க்கையின் எல்லா கேள்விகளுக்கும் பதில் தேட வேண்டியதில்லை. சில கேள்விகள் பதிலுக்காக அல்ல, நம்பிக்கைக்காக. நீ புரியாமல் நம்பும் இடத்தில்தான் விசுவாசம் வளர்கிறது. நீ உன் இதயத்தை உலகத்தின் காயங்களால் நிரப்பாதே. அதை என் சாந்தியால் நிரப்பிக்கொள். காலியான இடத்தில்தான் நான் வாசம் செய்கிறேன். நீ உன்னை என் முன் திறந்துவிட்டால் என் கிருபை உன்னை நிரப்பும். உன் வாழ்க்கையில் நான் மூடிய கதவுகளை நினைத்து வருந்தாதே. திறந்த கதவுகளை நோக்கிப் பாரு. நான் எடுத்ததை விட நான் தரப்போகும் ஒன்று பெரிது. என் குழந்தையே, உன் மெளனம் கூட எனக்கு ஜெபம். நீ வார்த்தைகள் இன்றி அமர்ந்தாலும் உன் ஆவி என்னோடு பேசுகிறது. உன் நிசப்தம் என் சந்நிதியில் இசையாக ஒலிக்கிறது. நீ உன் பாதையைப் பார்த்து அஞ்சும் நேரங்களில் என் கரம் உன் கரத்தைப் பற்றிக் கொண்டிருப்பதை நினைத்துக்கொள். இருள் வழியாக குழந்தையை நடத்தும் தந்தையைப் போல நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ விழுந்த இடங்களை நினைத்து நின்றுவிடாதே. எழுந்து நட. விழுந்த அனுபவம் உன் அடிகளை புத்திசாலித்தனமாக்கும். தோல்வி உன் முடிவு அல்ல, அது உன் பயணத்தின் பாடம். என் குழந்தையே, நீ அமைதியை வெளியே தேடாதே. அது உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் பொக்கிஷம். நீ என்னுள் தங்கும்போது அந்த அமைதி உன்னுள் பெருகும். உன் இதயம் சோர்ந்தால் என் அன்பை நினை. அது அளவிட முடியாத கடல். நீ எவ்வளவு ஆழம் இறங்கினாலும் அதன் எல்லை கிடையாது. நீ பிறரால் மறக்கப்பட்டதாக எண்ணினாலும் என் நினைவில் நீ எப்போதும் உயிரோடிருக்கிறாய். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை இருளும் ஒளியும் கலந்து உருவான சாட்சியம். இருள் இருந்ததால் தான் ஒளி தெரிகிறது. துன்பம் இருந்ததால் தான் என் ஆறுதல் இனிமையாக உணரப்படுகிறது. நீ சோர்ந்து போனால் என் மார்பில் சாய்ந்து இளைப்பாறு. நான் உன்னைத் தள்ளமாட்டேன். உன் பலவீனம் எனக்கு சுமையல்ல, அது என் அன்பை வெளிப்படுத்தும் வாய்ப்பு. நினைத்துக்கொள், நீ என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறாய்.
நீ என் கிருபையில் மூடப்பட்டிருக்கிறாய். நீ என் சாந்தியில் நிலைத்திருக்க அழைக்கப்பட்டவன். அதனால் அஞ்சாதே, தளராதே, நம்பிக்கையை விடாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன், இப்போது என்றும். என் அமைதி உன் ஆவியில் ஆழமாக வேரூன்றி உன்னை நித்திய நிம்மதிக்குள் நடத்தட்டும்.